ஸோ ஹாய் கைஸ், வெல்கம் டு சிஎக்ஸ் கேமிங். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான கிளாஷ் கார்டு மேட்ச் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா, நான் அதுக்கடுத்து என் கையில் மேட் ஒருத்தன், அதுக்கடுத்து 2 பேர் ஆட்டோ மேட்ச்சில் வந்தானுங்க. பார்த்தா ஒருத்தன் அடிக்கலான்னு பார்த்தேன். சரி, ஐயோ 2 பேர் வந்துட்டானுங்க, ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடினேன். இங்கே ஒருத்தன் தான், 4 பேருமே இங்கே தான் இருக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஓடினேன், அதுக்கடுத்து இப்படி வந்தேன், இங்கே ஒருத்தன் வந்துட்டான், அதுக்கடுத்து இப்படி ஓடலான்னா பயங்கரமாக அடிச்சிட்டானுங்க. இந்த இடத்துல ஓடினேன், ஒருத்தன் வந்துட்டான், நான் கண்டிப்பாக செத்துருவேன்னு தெரியும், செத்துட்டேன். எவன் சுட்டான், ஆனால் பின்னாடிலேருந்து தான் சுட்டான், எனக்கு அடுத்து செத்துருவேன். இந்த மேட்ச் வந்து மொக்கையாக தான் ஆடுவேன் நான். ஒரு 2-3 மேட்ச் போனதுக்கடுத்து மில்லில் தான் என்னோடய ஆட்டமே ஸ்டார்ட் ஆகும். பாருங்கள், மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இவன் பார்த்தீங்கன்னா ஆனால் இவன் பண்ணுவான் பாருங்கள், ஆட்டோ மேட்ச்சில் தான் வந்தான், யாருன்னே தெரியல. இவன் 4 பேரும் இவனே முடிப்பான். எப்படி முடிக்கிறான்னு மட்டும் பாருங்களேன். இங்கே ஒருத்தன் இவன் நாக்கான்னு கில் எடுக்கல, இங்கே ரிவைவ் பண்ணி விட்டான். இவன் ஓடனா இவன் நாக் பண்ணிட்டான். இங்கே ஒருத்தன் வரான், அவனையும் நாக் பண்ணிவிடுவான். நாக் பண்ணிட்டான். 2 பேருமே கில் எடுத்துருவான். ஆனால் இங்கே கீழே இருந்தவனை மட்டும் கில் எடுக்கல. அவன் வந்து ரிவைவ் பண்ணி விட்ருவான். அந்த ப்ளூ கலர் ட்ரௌசர் போட்டிருக்கான் பார்த்தியா, அவன் ரிவைவ் பண்ணி விட்ருவான். பாருங்கள், ஒரு மெடிக்கெட் போடுறான். போட்டு இவன் எமௌண்ட் போடுறதான் கடுப்பாகுது எனக்கு. முறையாக வாய்ஸ் கொடுக்குறான், அதனால எப்படி கொடுக்கணும்னு தெரில. ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கோங்க. எதுவும் பேச மாட்டேன், இருந்தாலும் பாருங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா கீழே ரிவைவ் பண்ணி விட்ருவான். அதுக்கடுத்து அந்த இடத்துல அவன் ஓடுவான். இந்த ஸ்ட்ரைட்டாக அந்த ஒரு ரோடு மாதிரி இருக்குல்ல, அந்த ஓடுறான் பாருங்கள், அவன் அடிப்பான், இவன் நாக் ஆகிடுவான். அதுக்கடுத்து கீழே இருக்கணும் ஹெட்டில் வச்சிருவான், கீழே குதிச்சு அடிச்சிருவான். இப்போ பாருங்கள், ஹெட்டு விழும் பாருங்கள். இப்போ 110 போகும். எப்படி அடித்தானே தெரில, ரூஃபில் தான் அடித்தான், அப்படின்னு தெரில. சரி விடுங்க, அடுத்த மேட்ச்சு என்னது டெசர்ட் ஈகிள் தான் வாங்க முடியும்னு நினைக்கிறேன். இல்லை M4 எவன் வாங்குவேன் நான். ஒரு ஹெட்டு விழும், ஆனால் அவன் நாக்காக மாட்டான், ஏன்னா 165 தான். பாருங்கள், பார்த்தீங்களா அந்த பேண்டிட் ட்ரெஸ் போட்டிருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் கைல்டு மேட்டு. மீதி 2 பேர் ஆட்டோ மேட்ச்சில் தான் வந்தானுங்க. அவன் உட்காந்து ஹாய் போடுவான். இவன் ஆட்டோ மேட்ச்சில் இந்த வச்சு உட்காந்துக்கிறான் பாருங்கள் பக்கத்தில். அவன் வந்து ஹாய் காட்டுவான். நான் சிரிப்பேன், சும்மா என்னத்துக்கு ஹாய் காட்டுறான்னு சொல்லிட்டு. ஹாய் காட்டலவன் இந்த அமௌண்ட் ஹாய் காட்டுறான் பாருங்க. அதனால சிரிச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கடுத்து இந்த இடத்துல வந்து நின்று ஒரு ஹெட்டு விழும் பாருங்களேன். பாருங்கள், இதோ இங்கே ஒருத்தன் வருவான், ஹெட்டு 165 நினைக்கிறேன். ஆமாம், 165 தான். அதுக்கடுத்து அடிக்க முடியல. சரி, என் டீம்மேட் நாக் ஆகிடுவான். ஆனால் இந்த மேட்ச் நாங்கள் தோற்றுருவோம். ஏன்னா ஒருத்தர் பின்னாடிலேருந்து வந்து அடிப்பான், அதான் கோவமே வரும். பின்னாடிலேருந்து வந்து அடித்தாலே எனக்கு பிடிக்காது. ஏதோ மனப்பாடம் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்குது, பரவாயில்ல. நான் மனப்பாடம் பண்ணலாம் பேசலை, வாய்க்கு வார்த்தை பேசிகிட்ருக்கேன். ஸோ பார்த்தீங்க, இதோ இங்கே வந்துடுவேன். அதுக்கடுத்து அங்கே ஒருத்தன் வருவான், அவனை அடிச்சு முடிச்சிடுவேன் நான். அதுக்கடுத்து இன்னொருத்தன் ஆய் காட்டினான் பார்த்தீங்களா, அவன் பக்கத்தில் தான் நிற்பான். அவன் நாக் பண்ணிவிடுவான், எங்கே நாக் பண்ணான்னு தெரியாது. அடுத்து பார்த்தா எனக்கு லெஃப்ட் சைடில் தான் இருப்பான். அங்கேருந்து ஃபேமஸ் வச்சு அடிச்சிடுவான். எனக்கு ஃபேமஸே பிடிக்காது, ஆனால் முன்னாடி அது ஒரு நல்ல கன்று. ஸோ பாருங்கள், நான் பாடி ஷாட்டில் தான் நாக் பண்ணுவேன். ரீகாயிலாவது நாக் பண்ணிட்டேன், நான் கில் எடுத்துருவேன் டக்குன்னு. ஆனால் இப்போ நாக் ஆகிடுவான், என் டீம்மேட் நாக் ஆகிட்டானா. அதுக்கடுத்து என்னையும் பின்னாடிலேருந்து அடிச்சிடும், டெஃபீட் ஆகிட்டோம். அதுக்கடுத்து இப்படி தான் 1 2 3 அதுக்கடுத்து ஆனால் அவன் முடிச்சிடும். 2-2ன்னு வரும், அதுக்கடுத்து 3-4 ஆகிடும். பாருங்கள், இந்த மேட்ச்சில் வந்து என்ன சொல்கிறது, நான் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அங்கேருந்து ஒருத்தன் குதிச்சு அடிச்சிருவான். இந்த மேட்ச்சு நான் மட்டும் சேர்த்துருவேன், 3 பேரும் இந்த ஜெயிச்சு ஊற்றுருவாங்க. வேறு இன்றைக்கி என்ன டேட்டுன்னு பார்த்தேன், டேட்டு 26. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி அட்வான்ஸ் சர்வர் ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு போடலான்னு இருக்கேன். அது நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக வரும். இன்றைக்கே வரும், இல்லாட்டி நாளைக்கு வரும், பார்க்கலாம். இப்போ தான் போவேன், என்னை குடிச்சு அடிச்சிருவான். எங்கேருந்து வந்தான்னு தெரியல, குதிக்க மாட்டானா பாருங்கள். அந்த பேண்ட்டை பார்த்தாலே எனக்கு இது மாதிரி இருக்குது. அடுத்து டபுள் கில் எடுப்பான்னு நினைக்கிறேன். ஆமாம். கைஸ் பார்த்தீங்கன்னா, நான் இதான் முறையாக வாய்ஸ் தரேன், அதனால் ஏதாவது பேசுகிறது ஏதாவது இருந்துச்சு, இந்த மாதிரி ஏதாவது மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன்.
எப்படி டக்குன்னு ஹெட்ஷாட் இருந்துச்சு? ஹெட்ஷாட் அங்கேருந்துனாக்கா ஓகே. இது இவ கில் இல்லை, அந்த இன்னொரு தாய் காட்டினான் பார்த்தீங்களா, அவன் தான் கில் எடுத்தது. இது ஒருத்தன் தான் இருப்பான், ஒருத்தனை அவன் ஹெட் அடித்து முடிச்சிருவான். இவன் தான் ஹெட் அடித்து முடிப்பான் பாருங்க. ஆனால் அது ஏதோ ஃப்ளூக் ஹெட்டுன்னு சொல்லலாம். சும்மா ஏதோ பண்ணால் எழுந்திரிச்சு ஹெட்டு. இந்த ரவுண்டு கிளாக் டவரை 2-1 ஆயிடுச்சா. இந்த மேட்ச் நாங்கள் தோற்றுறோம், 2-2 ஆகிடும் பாருங்க. MP5 போட்டிருந்தான், அவன் போட்டு ஏதோ எடுத்துகிட்டு அதான் அதை எடுத்துட்டேன். நான் எடுத்துகிட்டு அங்கே மேலே ஏறுவேன், அங்கேருந்து பின்னாடிலேருந்து அடிப்பான் ஒருத்தன். அது அந்த வீடு மாரி இருக்குல்ல, சின்ன வீடு, அது மேலே ஏறிடுவான் அவன். அது மேலே ஏறிட்டு நான் அந்த ஸ்டெப்ஸு மேலே போவேன். நான் போகும்போது பின்னாடிலேருந்து அடிச்சிடும். அதுதான் அந்த பின்னாடிலேருந்து அடித்தாலே எனக்கு பிடிக்காது ஆக்சுவலி. இருக்கானான்னு பார்ப்பேன், அடியே விழாது, எனக்கு தான் அடி விழும். வெஸ்ட்டு கிழிஞ்சிச்சு. அதுக்கடுத்து மேலே ஓடுவோன்னா இப்போ பாருங்கள் பின்னாடி பயங்கரமாக டேமேஜ் ஆகும். யாருன்னு பார்த்தா இங்கே இருக்கானான்னு பார்த்தா அங்கே மேலே இருந்து அடிச்சிட்ருக்கான். க்ளோவால் போட்டு ஹீல் பண்ணலான்னு பார்த்தேன், ஆனால் இவன் நாக் பண்ணிவிடுவாங்க. இப்போ குதிச்சு நான் இங்கே தான் இருப்பான், இந்த பக்கத்தில் இருப்பான். பக்கத்தில் ஏறி அடிச்சிருவான் அவன். பார்த்திங்கன்னா இந்த மேட்ச் நம்ம தோற்றுருவோம். இவன் தான் நல்லா ஆடுறான், அடிப்பான். ஆனால் அதுக்கடுத்து நாங்கள் செத்துருவோம். என்ன பண்ணுறது? அதே பேச்சு தோக்கணும்னு இருந்தால் தோற்று தான் ஆகணும். இந்த நாக் பண்ணிட்டான், கில் எடுத்துருக்கலாம். அடுத்த மேட்ச் கன்று வாங்க வேண்டியது இருந்திருக்கும். கில் எடுக்காமல் வெயிட் பண்ணிட்டுருந்தான், அதனால் இங்கேருந்து ஏறி போட்டான். ஆனால் இந்த மேட்ச் பாருங்கள், இந்த மேட்ச் தான் நான் வெறித்தனமாக அடிப்பேன் பாருங்கள். இதில் MP40 சரி MP40 வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோவால்லாம் வாங்க மாட்டேன். நான் க்ளோவால் வாங்க காசு இருக்காது. அதுக்கடுத்து சரி ஓப்பன் பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு இன்னும் செகண்ட்ஸ் ஏதோ 10 செகண்ட் இருக்குது. செகண்ட் முடிஞ்சதும் ஓப்பன் பண்ணுவானுங்க. இதை ஓப்பன் பண்ணதும் நான் இப்போ இப்படி MP40 தானே வச்சுருக்கோம், ஷார்ட் ரேஞ்சில் தான் அடிக்க முடியும். அதனால் அந்த சைடு ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கும்ல, அதில் ஏறி போவேன் பாருங்கள். முதல்ல இந்த கண்டெய்னர் பின்னாடி வெயிட் பண்ணிகிட்ருப்பேன், யாரும் இல்லை. அதனால் சரி இப்படி ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடினேன். ஓடி அது மேலே ஏறுவேன். இவன் கிரெனேடு போட்டிருப்பான் அந்த இடத்துல. இந்த ஐ காட்டினான், அவன் பேரே ஐ காட்டினான்னு ஆகிப்போச்சு. பேர் என்னது ஏதோ எடிட்டிங்கில் கிளியராக தெரில எனக்கு. இதோ இப்போ பாருங்கள், ஹெட்டு 69. இப்போ இங்கே ஒருத்தர் இருப்பான், அவன் நல்லா அடிக்கிறான்னா நீங்கள் டக்குன்னு உட்காந்துருங்க, உட்காந்துட்டு ட்ராக் பண்ணுங்கள். உட்காந்து பாருங்கள், 126 ஹெட்டு. அவன் காலி. ஒருத்தர் இருக்கான், இவனை ஒரே அடி தான் அடிப்பான், காலி ஆகிடுவான். அவ்வளோதான் காலி. என்கிட்ட நல்லா லூட்டுலாம் எடுத்துகிட்டு இன்னும் ஆளே ஒரே ஒருத்தன் தான் எங்கே நீ தேடிட்டுருப்போம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சும்மா இந்த இடத்துல மெடிக்கெட் போட்டு அமௌண்ட் போட்டிருந்தேன். வாய் வேறு லைட்டாக குளருது, என்னன்னு தெரில. இந்த இடத்துலலாம் போய் தேடுவேன், ஆனால் கிடைக்க மாட்டான். கடைசியில் ஒரு இடத்துல இருப்பான், அந்த சைடு சைடில் இருப்பான். அவன் மேலே ஏறுவானா, நான் போயிட்டு இப்படி மேலே ஏறும்போது தான் அங்கே கீழே இருந்து அடிப்பான். இல்லை இங்கேருந்தான், நான் இங்கே இருக்கும்போது அவன் அங்கேருந்து அடிப்பான். ஃபஸ்ட்டு சரின்னு கிட்டே போவேன், இந்த டீம்மேட் அடி வாங்குவான். அடி வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருப்பான். ஆனால் ஓசிக்கில் எடுத்துருவான் பாருங்கள். எப்படி அடிப்பேன், டபுள் புல்லட்டில் சரி டேமேஜ் அவனுக்கு. அதுக்கடுத்து இது ரீலோட் ஆகாமல் இருந்துச்சுன்னா நான் முடிச்சிருப்பேன். அதுக்கு 2 புல்லட் தானே கொடுத்துருக்கானுங்க. சரி அடுத்த அதான் இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா நாங்கள் ஜெயிச்சிருவோம். ஆனால் நான் செத்துருவேன். அது பாருங்கள் எப்படி சாவன் மட்டும். அது 3 பேர் சேர்ந்துருந்து அடிப்பானுங்கன்னா ஒருத்தன் நாக் பண்ணிவிடான். ஆனால் பின்னாடிலேருந்து 2 பேர் அடிச்சிருவானுங்க. க்ளோவால் இல்லை, க்ளோவால் இருந்துருந்தால் பின்னாடி போட்டு அடிச்சிருக்கலாம். 3 க்ளோவால் வச்சுருந்தேன், ஆனால் வேஸ்ட் ஆகிடுச்சு. சும்மா உட்காந்து இருந்துச்சேன். பாருங்கள், இந்த இடத்துல இந்த சைடாக ஓடுவேன் நான். இந்த இடத்துல வெயிட் பண்ணேன், அங்கே மேலே ஒருத்தன் வருவான். இங்கே ஒரு க்ளோவால் வேஸ்ட் ஆகிடுச்சா. அதுக்கடுத்து பரவாயில்ல, வேஸ்ட் ஆகிறது கிடையாது, போகிறது தானே. அடுத்து இப்போ தான் இந்த மேட்ச்சில் இந்த க்ளோவாலே யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ
இப்போது இந்த சைடு ஓடிட்டு அந்த இடத்துல வருவான், அங்கே ஒரு எனிமி இருப்பான். இந்த இங்கே வந்ததும் ஒரு எனிமி என்ன அடிப்பான். அடிச்சதை இங்கே ஒரு க்ளோவால் யூஸ் பண்ணிவிடுவேன். இது அங்கே வரானா டக்குன்னு ஒரு க்ளோவால் போட்டுருவேன். போட்டு நான் இருக்கிறது ஒரு க்ளோவால் தான். வெயிட் பண்ணுவேன், மெடிக்கிட் போட்டிருந்தேன், வெளியே வரானான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரெனேடு போட்டுருவான். அதனால் ஐயோ கிரெனேடு போடுறான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுவேன். வந்துட்டு என்ன இப்போ இதை வரானா அவன் அடிச்சிட்டான், க்ளோவால் போட்டேன் நான். அதுக்கு அடுத்து அங்கே அவன் சரி அப்பயே நினச்சா பின்னாடி இருக்கான். அங்கே பின்னாடி 2 பேர் இருந்தானுங்க, அதை நான் பார்க்கல. பாருங்கள் பின்னாடிலேருந்து வச்சுருவான். அடுத்து என்ன கீழே எடுத்துருவான், என் டீம் மட்டும் நாக் ஆகிடுவான். இன்னும் 2 பேர் இருப்பானுங்க, ஆனால் முடிச்சிருவானுங்க 2 பேரும் சேர்ந்து. இந்த கடைசியில் இவன் தான் பயங்கரமாக முடிப்பான். ஜெயில் கைதி சட்டை, ஆரஞ்ச் ஜெயில் கைதி இதுக்கு பேர். இதுக்கு ஏதோ ஒரு பேர் இருக்குது, ஆனால் அது என்ன பேருன்னு தெரில. இவன் அமௌண்ட் போட்டே இருப்பான், அதான் எனக்கு கடுப்பாகும். ஒருத்தர் எலிமினேட் ஆகிடுவான், எப்படி எலிமினேட் ஆவான்னு எனக்கு தெரில. ஜோனில் எலிமினேட் ஆனானா இல்லை பாட் ஆகிட்டானா என்னன்னு தெரில. இவனுக்கு 1 நேரம் ஸ்பெக்டேட் பண்ணுவேன், அதுக்கடுத்து அவனை மாறிடுவேன். ட்ராகனுக்கே எல்லாம் வச்சுருக்கான். ட்ராகனுக்கே பர்மனெண்ட்டாக யாருக்கு தெரியும். இப்போது வந்து அடிச்சிட்டானா, அடிச்சுட்டு இங்கே வெயிட் பண்ணிட்டுருந்தான். அங்கே நாக் ஆகிடுவான். அதுக்கடுத்து இந்த இடத்துல அவன் வருவானா, ஒருத்தன் வந்து க்ளோவால் போட்டுருவான், டக்குன்னு கிரெனேடு போடுவான். போட்டு அதுக்கடுத்து அவன் க்ளோவால் போட்டானா அவன் கிரெனேட்லேயே நாக் ஆகிடுவான். அதுக்கடுத்து இந்த இடத்துல ஒருத்தன் உட்காந்துட்டு இருப்பான், எப்படி வந்தானே தெரியாது, ஆனால் முடிச்சிருவான் கடைசியில் ஏக்கே வச்சு. அவ்வளோதான் கைஸ். ஸோ இந்த இடத்துல இவன் எமௌண்ட் போடுவான் திரும்பியும், அது இந்த போயா எமௌண்ட் போடுவான். என்கிட்ட இருக்குது, ஆனால் இதெல்லாம் எதுக்கு பார்த்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ் வீடியோ. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், பாய்.